காட்டுல ஒரு பெரிய ஆலமரத்துக்கு மேல இருக்கிற அழகான கூட்டுல சிச்சு காக்கா உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. சிச்சுவோட முகத்துல கவலை தெளிவா தெரிஞ்சுது. அப்பதான் துணிக்குருவி சிச்சுவை பாக்குறதுக்காக அவ வீட்டுக்கு வந்தா. சிச்சு, நீ இன்னும் அதே நினைப்புல தான் இருக்கியா? நாளைக்கு கிராமத்து ஜனங்க அந்த விடுதலை பத்திரத்தை கொண்டு வருவாங்க. ஒரு தடவை அந்த பத்திரத்துல நீ கையெழுத்து போட்டுட்டேனா சண்டி காக்காவுக்கும் உனக்கும் இருக்கிற சம்பந்தம் முறிஞ்சு போயிடும். அத பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சியா? ஆமா துணி, நான் ரொம்ப நைட்டு பகலுன்னு யோசிச்சு எடுத்த முடிவுதான் இது. சண்டி காக்கா என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. என்ன பெரிய வீட்டை கட்டி கொடுத்தாரு. எனக்கு டெய்லி சாப்பிட எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனா ஒரு பொண்டாட்டிக்கு இது மட்டும் பத்தாதுல. புருஷங்கிட்ட இருந்து அன்பை எதிர்பார்ப்போம். ஆனா சண்டி காக்கா எப்ப பார்த்தாலும் பணத்தை சம்பாதிக்கிறதுலயே முழுங்கி போயிருக்கு. ஆமா சிச்சு, ஆனா சண்டி மனசு கெட்டதில்ல. அது உங்க எதிர்காலத்துக்காக தானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது. ஒரு தடவை நீ சண்டி கிட்ட பேசியிருந்தா அது சரியா இருக்குமோ என்னவோ. ஒரு தடவை டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போட்டுட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் எவ்வளவோ தடவை அவர்கிட்ட பேசியிருக்கேன் துணி. எல்லாரும் ஜோடியா எவ்வளவு சந்தோஷமா சுத்துறாங்க, நம்ம 2 பேரும் இப்படியே இருக்கணும்னு. ஆனா அவரு, நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன், எல்லாம் உனக்காக தானே சம்பாதிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த உயிர் இல்லாத பொருளுங்க கூட நான் எதுக்காக வாழணும்? அதனாலதான் இப்படி வாழ்றதுக்கு நான் தனியாவே வாழ்ந்துட்டு போலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன் துணி. நீ சொல்றது என்னவோ சரிதான். வாழ்றதுக்கு வீடு இருந்தா பத்தாது, அந்த வீட்டுல வாழ்றதுக்கு ஒரு துணை கண்டிப்பா தேவைதான். ஆனா சண்டி ரொம்ப நல்லவராச்சே, அவரு இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாரே. ஆமா துணி, நீ சொல்றது சரிதான். அவரு, நீ வேணா சந்தோஷமா இரு, என்னால உன் கூட சந்தோஷமா வாழ முடியல, நீ ஆச்சு சந்தோஷமா இருன்னு சொன்னாரு. நாளைக்கு விடிஞ்ச உடனே பெரியவங்க வந்த உடனே எல்லாமே முடிஞ்சிரும். அடுத்த நாள் காலையில ஆகாயத்துல இருக்கிற மேகங்கள் எல்லாம் கருப்பா மாறி இருந்துச்சு. காத்தும் ரொம்ப வேகமா வீசுச்சு. ஊரோட தலைவியான மகிக்கழகு அதோட கொக்குல ஒரு பெரிய வெத்தலைய கடிச்சுக்கிட்டு சிச்சு காக்காவோட வீட்டுக்கு வந்துச்சு. அந்த வெத்தலையில தான் விவாகரத்து விவரங்கள் எழுதி இருந்துச்சு. சிச்சு, எங்க இருக்க? உள்ள இருக்கியா? ஆகாயத்தை பாத்தியா? ஜோரா மழை வர மாதிரி இருக்கு. சீக்கிரமா வெளியே வந்தேன்னா எல்லாம் கணக்கு முடிச்சிட்டு நான் கிளம்பி போயிடுவேன். வாங்க மகி, வீட்டுக்குள்ள வாங்க. உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சிச்சு, ஊரு பெரியவங்க எல்லாம் உக்காந்து பேசினதுல என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா சின்ன சின்ன சண்டைங்க வரதான் செய்யும். ஆனா உங்களுக்குள்ள அந்த மாதிரி சண்டை எதுவுமே இல்ல. நீங்க 2 பேரும் தூரமாகணும்னு மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாரு, இந்த இலையில உங்களை பத்தி எல்லாமே எழுதி கொண்டு வந்திருக்கோம். நீயும் உன் வீட்டுக்காரரும் இதுல கையெழுத்து போட்டா எல்லாமே முடிச்சு போயிடும். சரி மகி, சண்டி இன்னும் வரல. எனக்கு இதுல கையெழுத்து போட எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. சண்டி வந்த உடனே நாங்க 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டுறோம். மகி, சிச்சுவும் சண்டியும் ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் மட்டும்தான். இந்த காகிதம் மூலமா அவங்க 2 பேரும் தூரமாவது எனக்கு பிடிக்கல. ஆமா துணி, இருந்தாலும் அவங்கவுங்க சொந்த இச்சை அப்படிங்கறது ஒண்ணு இருக்குல்ல. அதுபடி யோசிக்கிறதா இருந்தா சிச்சுவுக்கு தனியா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. அதுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. அதோ சண்டி வந்துட்டாரு. இருந்தாப்ல இருந்து கிளைமேட் உடனுக்குடனே எப்படி மாறி போச்சுல. ஆகாயத்துல இடி மின்னல் சத்தம் பயங்கரமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. காத்தும் வேகமா வீசும்போது மழை சோனு பேஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே சண்டி காக்கா ரொம்பவும் வேகமா சிச்சுவோட வீட்டுக்கு பறந்து வந்துகிட்டு இருந்தான். அப்போ சண்டி காக்கா சிச்சுவோட வீட்டுக்குள்ள போனப்போ வாசல்ல மகிக்கழுகு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மகி, என்ன மன்னிச்சிடுங்க. நான் சீக்கிரமா வரணும்னு தான் யோசிச்சேன். ஆனா காத்து மழையால என்னால சீக்கிரமா வர முடியல. சண்டி, முதல்ல வந்து தலைய தூட்டிக்கிங்க. மழையில ரொம்ப நனைஞ்சிருக்கீங்க. இல்ல மகி, நான் மழையில நனைஞ்சு போனாலும் என்னோட மனசு எப்பவோ நனைஞ்சு போச்சு. நான் சிச்சுவுக்காக தான் வந்திருக்கேன். சிச்சுவுக்கு என்கிட்ட இருந்து விடுதலை தானே வேணும். அவன் நல்லா இருக்கணும். எதுல வேணாலும் நான் கையெழுத்து போடுறேன். ಚಂಡಿ, ನೀವ್ ಯಾಕೆ ಈ ಮಳೆಯಲ್ಲಿ ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹೋದ್ರಿ? ನಾಳೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಮಳೆ ನಿಂತ ಮೇಲೆ ಆರಾಮವಾಗಿ ಬರ್ಬೋದಾಗಿತ್ತಲ್ವಾ? நான் குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கேன் சிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. உனக்கு என் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் உன்னை கட்டி போட நான் விரும்பல. அதனாலதான் கொற்றமலையில வந்திருக்கேன். அதனாலதான் இந்த கொற்றமலையில வந்திருக்கேன் மகி. அந்த கடுதாசி எங்க இருக்கு சொல்லுங்க.
இங்க பாருங்க சண்டி, இந்த இலையில எல்லாத்தையும் சரியா எழுதிருக்கு. நீங்க 2 பேரும் இதுல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி சரியா பார்த்து படிச்சு அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்குங்க. இன்னும் உங்களுக்கு நேரம் இருக்கு. நாங்க 2 பேரும் வெளியே இருக்கோம். மகேட்டோரி 2 பேரும் வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க. கூட்டுக்குள்ள இப்போ சண்டி காக்காவும் சிச்சு காக்காவும் மட்டும்தான் இருந்தாங்க. மழை சத்தம் பயங்கரமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சண்டி சிச்சு காக்கா கிட்ட பேச ஆரம்பிச்சான். சிச்சு, நான் உனக்காக தான் நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு யாருமே கட்டாத அளவுக்கு அழகான வீட, இவ்வளோ பெரிய வீட உனக்காக நான் கட்டி வச்சேன். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சண்டி. ஆனா இவ்ளோ பெரிய வீட்ல நான் தனியா உக்காந்துக்கிட்டு நீங்க இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு அழுந்துகிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எப்பவோ வீட்ல இருந்து கிளம்பி போய் நடு நைட்ல வருவீங்க. வரும்போது சோர்வாயி வருவீங்க. வந்த உடனே போய் படுத்து தூங்கிடுவீங்க. நான் அப்படி கிளம்பி போறது நம்மளுக்காக தானே சிச்சு. அந்த 7 மலைக்கு நடுவுல இருக்கிற அஞ்சுரம் பழத்தை உனக்காக தானே, நீ ஆசைப்பட்டு சாப்பிடுவே கேக்குவேன்னு தானே கொண்டு வந்து கொடுத்தேன். உன்னோட முகத்துல அந்த பழத்தை பார்த்து சந்தோஷப்படுவே அப்படின்னு தான் அவ்வளோ தூரத்துல இருந்து உனக்காக கொண்டு வந்து கொடுத்தேன். அதை பார்த்து உன் மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கலான்னு. நீங்க கொண்டு வந்து கொடுத்த பழம் இனிப்பாதாங்க இருந்துச்சு. ஆனா அந்த பழத்தை நான் ஒண்டியா சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்தீங்களா? நம்ம 2 பேரும் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டு இருக்கணுங்க. குயிலுங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஒன்னா உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் இவ்வளவு பெரிய வீட்ல தனியா உக்காந்து அழுந்துகிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க கொண்டு வந்து கொடுக்கற அஞ்சுர பழம் வேண்டாங்க. இதோ இங்க பக்கத்துல இருந்து ஒரு கொய்யா பழத்தை கொண்டு வந்து கொடுத்தா கூட போதும். அப்படின்னா நான் கஷ்டப்படுறது தப்பு அப்படின்னு சொல்றியா? முன்னாடி வர நாட்கள்ல சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க கூடாதுன்னு நான் தானியங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து வச்சேன். ஆனா நீ அதையும் தப்பு அப்படின்னு சொல்றியா? என்னோட கஷ்டங்க உனக்கு தெரியக்கூடாதுன்னு எவ்வளோ நாளா யோசிச்சிருக்கேன். ஏன்னா என்னோட கஷ்டத்தை பார்த்து நீ கண்ணீர் விடக்கூடாதுன்னு. கஷ்டம் எதுக்காகங்க? நாளைக்கு பத்தி யோசிச்சு யோசிச்சு நீங்க என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்க. நம்ம 2 பேரும் ஒன்னா சேர்ந்து ஆகாயத்துல பறந்து எவ்வளவு நாள் ஆச்சு. தனியா ஒரு மரத்து மேல உக்காந்து பேசி எவ்வளவு வருஷமாச்சு. நீங்க கொண்டு வந்து கொடுத்த பழம் ருசியா தான் இருந்துச்சு. ஆனா அதுல உங்க கஷ்டம் எனக்கு தெரியல. ஒரு பொண்ணா பிறந்து புருஷனோட கஷ்டத்துல பங்கு போட்டுக்கணும். ஒரு பொண்டாட்டியா அதுதாங்க அவளுக்கு பெரிய சந்தோஷமே. உங்க கஷ்டத்துல நான் பங்கு போட்டுக்கல, என் சந்தோஷத்துல நீங்க பங்கு போட்டுக்கல. நான் இந்த வீட்ல இருக்கிற ஒரு பொருள் இல்லைங்க. நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா நான் உக்காந்து உங்க கஷ்டத்தை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பந்தம் தான் வேணும். உங்க பணம் வேண்டாம். சிச்சு, அப்படின்னா நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கல அப்படின்னு சொல்றியா? உனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி ஒரு செவுரா நின்னு இருந்த. வெயில்ல வாடி போக கூடாது, மழையில நினைச்சு போக கூடாதுன்னு உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டேன். அதுதான் என்ன அடைச்சு வச்சிருச்சுங்க. அந்த செவுத்துக்குள்ள இருந்து எனக்கு மூச்சு திணறல் எடுத்துக்கிச்சு. நீங்க பகல்ல இருக்க மாட்டீங்க, நைட்ல நேரம் கழிச்சு வருவீங்க. என் சந்தோஷத்தை யாருகிட்ட சொல்றது? என்னோட கஷ்டத்தை சொல்லி யாருகிட்ட அழுவுறது? நீங்க கொண்டு வந்து குடுக்கற சாப்பாடு என் வயிறை நிறைச்சிச்சு, என் மனசு நிறைக்கலங்க. அப்போ சண்டி காக்கா, சிச்சு, நீ சொல்றது கேக்கும்போது நான் உனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். ஒரு புருஷனா என் கடமையை நான் செய்யல. ஒரு பொண்ணா பிறந்தவளுக்கு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை ஒரு புருஷனா என்னால கொடுக்க முடியலன்னு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு முன்னாடி தலகுனிஞ்சு நிக்கிறேன். உனக்கு என்னோட அன்பை கொடுக்கல. எனக்கு உங்க மேல கோபம் இல்லைங்க. ஒரு ஆம்பளையா நீங்க என்ன எப்பவுமே கை நீட்டி ஒரு வேலை சொன்னதில்ல. ஆனா உங்களோட மௌனம் என்ன ஒவ்வொரு நாளும் குத்திக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு தேவையானது உங்க சம்பாதனை இல்லைங்க. ஆனா இப்ப அத பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்ல. நம்மளுக்குள்ள தூரம் ஆயிடுச்சு. ஆமா சிச்சு, அந்த தூரத்தை என்னால நிறைக்க முடியலன்னு ஒரு புருஷனா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்னோட கஷ்டத்துக்குள்ள உன்னை அடிச்சு வைக்க மாட்டேன். நீ சந்தோஷமா ஆகாயத்துல பறந்துகிட்டு சந்தோஷமா இரு. உன்னோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நான் கையெழுத்து போட்டு கொடுக்கறேன். அப்படி அவங்க 2 பேரும் உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது காத்தோட வேகம் அதிகமாச்சு. வெளியில மழை இன்னும் அதிகமாவே கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. காத்து மெதுவா வீசி கூட்டுக்குள்ள வந்துச்சு. அந்த வீசின காத்துல அவங்க 2 பேருக்கும் மத்தியில இருந்த அந்த விவாகரத்து இலை காத்துல பறந்து வெளியில போயிடுச்சு. சிச்சு, சண்டி, அந்த இலை காத்துல பறக்குது பாருங்க. ஐயோ, அந்த காகிதம் காத்துல பறந்துருச்சு. சண்டி வேகமா வெளியில வந்து அந்த இலைய பிடிக்க முயற்சி பண்ணா.
ஆனா காத்து வேகமா வீசினதுல அந்த இலை கீழே இருக்கிற சேத்து தண்ணியில போய் விழுந்துருச்சு. தண்ணி பட்ட உடனே அந்த இலையில எழுதியிருந்த அந்த எழுத்துக்களும் அழிஞ்சு போச்சு. இத 4 பேருமே வெளியில நின்னு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ கடவுளே, அந்த எழுதி வச்ச இலை தண்ணியில கரைஞ்சு போச்சே, இப்போ என்ன பண்றது? மறுபடியும் உங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னா அதே மாதிரி ஒரு இலைய கொண்டு வந்து நான் அதை எழுதணுமே. அதுக்கு இப்போ நான் மலையில வெளியே போக முடியாது. நீங்க 2 பேரும் பிரிஞ்சு போறது அந்த இயற்கைக்கு கூட பிடிக்கல. அதனாலதான் மழை மூலியமா வந்து அத காத்துல கொண்டு போயிடுச்சு. சிச்சு சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா சண்டி, நம்ம பிரிஞ்சு போனோன்னு பார்த்தா இந்த மழை நம்ம பிரியக்கூடாதுன்னு யோசிக்குது. கேவலம் அந்த இலை அந்த எழுத்துங்க நம்ம வாழ்க்கைய முடிவு பண்ண முடியுமா? சண்டி மழையில நனைஞ்சுக்கிட்டே சிச்சுவை ரொம்ப பாசமா பார்த்து, இல்ல சிச்சு, அந்த இலை நம்ம பந்தத்தை தூரமாக்கல, அதே மாதிரி நம்மள சேர்த்து வைக்கல. நம்மள சேர்த்து வைக்கிறது நம்மளோட மனசு மட்டும்தான் சிச்சு. இப்பதான் என் மனசுல இருக்கிற பாரம் இறங்கி இருக்கு. இல்லங்க, அந்த இலை காத்துல பறந்து போல. நம்ம நடுவுல இருக்கிற பாசத்தை, நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு அன்பை வச்சிருக்கோன்னு நம்மளுக்கு புரிய வச்சிருக்கு. கொற்ற மலையில நீங்க எனக்காக வந்திருக்கீங்கன்னா என் மேல உங்களுக்கு எவ்வளவு அன்பு இருக்கணும். ஆமா சிச்சு, உன் மேல அன்பு இல்லாம இல்ல, ஆனா அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியல. இவ்வளவு பெரிய வீடை கட்டிட்டு அதுல நீ இல்லனா நான் செத்து போன பொணத்துக்கு சமானம். சிச்சு, இப்ப அந்த இலை காத்துல பறந்து போயிடுச்சுல, போனது போனதாவே இருக்கட்டும். மறுபடியும் உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு ஒரு அவகாசம் கொடுக்கறியா? இனிமே தனியா உன்னை வீட்டுக்குள்ள அடைச்சு வைக்க மாட்டேன். நம்ம 2 பேரும் சந்தோஷமா பறந்துகிட்டே இருக்கலாம். இனிமே சம்பாதிய விட நீதான் எனக்கு முக்கியம். சிச்சு காக்கா கண்ணுல கண்ணீரோட, எனக்கு இதை விட என்னங்க முக்கியம்? என் சந்தோஷத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட பெருசு எனக்கு வேற எதுவும் இல்லைங்க. விடுதலை பத்திரம் இனிமே நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம முன்னாடி இருக்கிறது ஒரு புது வாழ்க்கை. சிச்சு, இனிமே நாளைக்கு பத்தி யோசிச்சு இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை நான் இழக்க விரும்பல. எங்கேயோ கிடைக்கிற அஞ்சுரம் பழத்துக்காக ஆசைப்பட்டு கிட்டைக்கு கிடைக்கிற கொய்யா பழத்தை நான் இனிமே விட மாட்டேன். ரொம்ப சந்தோஷம் சிச்சு. இந்த மழைக்காலம் உங்களுக்குள்ள இருக்கிற விரிசலை தூரமாக்கி சந்தோஷத்தை கொண்டு வந்திருக்கு. உண்மையை சொல்ல போனா அந்த இலை காத்துல அடிச்சுக்கிட்டு போனது எனக்கு கூட சந்தோஷமா தான் இருக்கு. ஒரு பெரிய மனுஷனா உங்க 2 பேரை தூரமாக்குறோன்னு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சண்டி, இதுக்கப்புறம் சிச்சு மனசு கஷ்டப்படுத்தாத. கண்டிப்பா மகி, இனிமே நீங்க எல்லாரும் ஒரு புது சண்டியை தான் பார்க்க போறீங்க. சிச்சுவா, அடிக்கிற மழையில நம்ம 2 பேரும் சந்தோஷமா கொஞ்ச நேரம் பறந்துட்டு வரலாம். சிச்சு சந்தோஷமா தலைய அசைச்சா. மழை விட்ட உடனே அமைதியா இருக்கிற அந்த ஆகாயத்தை நோக்கி 2 பேரும் ஒன்னாவே பறந்து போனாங்க. அவங்க 2 பேரும் அப்படி சந்தோஷமா ஒன்னா பறந்து போறத பார்த்து மகிக்கழுகும் துணிக்குருவியும் ஒருத்தங்கள ஒருத்தங்க பார்த்துக்கிட்டு சந்தோஷமா மனசார சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.